ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபாண்ட் ஸ்டைல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். இது நீங்கள் VN, InShot, CapCut எந்த ஆப்பில் வேணாலும் நீங்கள் ஆட் ஃபாண்ட் ஆப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாண்ட்ஸ் எல்லாமே நான் ஜிப் ஃபைலாக நான் கொடுத்துருப்பேன். ஜிப் ஃபைல் இப்போ வர எல்லா மொபைலுமே நீங்கள் அதை ஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்ட்ராக்ட் ஹியர்னு கேட்கும். அப்படி கேட்கலன்னா ZArchiver அப்படிங்கிற ஆப் பிளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு பர்மிஷன் எல்லாமே கேட்கும். அதெல்லாமே அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஜிப் ஃபைல் நீங்கள் டவுன்லோட் பண்ணது எங்கே வச்சுருக்கீங்களோ, மெமரி கார்டில் எங்கே டவுன்லோட் ஆச்சோ அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே, இந்த ஜிப் ஃபைலை கிளிக் பண்ணாலே கீழே எக்ஸ்ட்ராக்ட் ஹியர்னு கேட்கும். இதை கொடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃபைலு உள்ளே இருக்குது. இப்போ நார்மலாக ZArchiver க்ளோஸ் பண்ணிட்டு நார்மலாக நீங்கள் ஒரு ஃபோனில் இப்போ வர ஃபோனில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணாலே கீழே எக்ஸ்ட்ராக்ட் ஹியர்னு கேட்கும். எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். இப்போது உங்களுக்கு ஃபோல்டர் க்ரியேட் ஆகிருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைல்ஸுமே அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த ஃபாண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஜிப் ஃபைலாக தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் ஒன் கிளிக்கில் டேரெக்டாக டவுன்லோட் ஆகிக்கும். இந்த மாதிரி ZArchiver கொடுத்தும் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாகவே கிளிக் பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ராக்ட் ஹியர் கேட்டுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட இருக்கிற எல்லா ஃபாண்ட்ஸுமே நான் யூஸ் பண்ணுற ஃபாண்ட்ஸ் எல்லாமே நான் ஒரு ஜிப் ஃபைலாக நான் கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சவுண்ட் எஃபெக்ட்லாம் வேணும்னு கேட்டிருந்தாரு. நான் இதையும் டிஸ்கிரிப்ஷனில் ஜிப் ஃபைலாக கொடுத்துருப்பேன். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.